வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவபுராணம் என்றால் என்ன? சிவபுராணம் என்பது மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தின் முதல் பதிகம். கிபி 9ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில் வாழ்ந்த மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் ஈசனை குரு வடிவில் கண்ட உடனேயே கதறி எழுது பாடிய பாடல் இது. 95 அடிகள் கொண்ட கலிவெண்பா வடிவில் அமைந்த இந்த பாடல் சைவ சித்தாந்தத்தின் சாரமாகவும் சிவபெருமானின் பெருமையை விளங்கும் மறைநடை பாடலாகவும் திகழ்கிறது. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று சொல்லுவார்கள். திருவாசகத்தின் ஒட்டுமொத்த சாரமும் சைவத்தின் கருத்துக்கள் மொத்தமும் சிவபுராணத்தில் அடங்கிவிடுகின்றன. மாணிக்கவாசகர் சிறு வரலாறு. மதுரை மாநகரத்தில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் வாதபுரீஸ்வரர் என்னும் திருநாமத்தோடு இறைவன் அருளும் தலம் திருவாதவூர். அங்கே இறைவனின் திருவருளால் சைவம் தழைக்கவும் வேத சிவகாம நெறிகள் விளங்கவும் மாணிக்கவாசகர் அவதரித்தார். சைவ சமய குறவர்கள் நால்வரில் ஒருவரான மாணிக்கவாசகர் எழுதிய 2 பெரும் நூல்கள் திருவாசகம் 51 பதிகங்கள், 658 பாடல்கள் மற்றும் திருக்கோவையார். இவை இரண்டும் சிவபெருமானை பற்றிய பக்தி பாடல்களின் தொகுப்பாகும். சிவபெருமானம் தோன்றிய வரலாறு. ஈசனை திருப்பெருந்துறையில் குரு வடிவில் கண்ட உடனேயே மாணிக்கவாசகர் கதறி அழுது பாடிய பாடல் இது என்பதை படிக்கும் போதே உணர்ந்து கொள்ளலாம். இந்த பாடலை அழாமல் பாடவோ கேட்கவோ முடியாது என்பது சத்தியம். சிவபெருமானே எழுதிய திருவாசகம். ஒரு ஆணி மாதத்தில் ஆயில்ய நட்சத்திர நாளில் தில்லையில் சிவபெருமான் அந்தணர் தோற்றமெடுத்து மாணிக்கவாசகர் தங்கியிருந்த மடத்திற்கு வந்தார். தாங்கள் எழுதிய திருவாசகத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னால் அப்படியே ஓலைச்சுவடிகளில் எழுதி கொள்கிறேன் என்றார். மாணிக்கவாசகர் 51 பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தின் 658 பாடல்களையும் சொல்ல சொல்ல சிவபெருமானே எழுதி கொண்டார். எழுதிய ஓலைச்சுவடிகளை நடராசர் சன்னதி முன்பாக வைத்துவிட்டு மறைந்து விட்டார். மறுநாள் தில்லைவாழ் அந்தணர்கள் கடைசி ஓலையில் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என்ற கையொப்பத்தை கண்டனர். மாணிக்கவாசகர் புன்னகையுடன் நடராச பெருமானை காட்டி இப்பாடல்கள் அனைத்திற்கும் இவர்தான் பொருள் என்றார். அப்போது தோன்றிய ஒளியை நோக்கி சென்ற மாணிக்கவாசகர் சிவபெருமானிடம் 2 கலந்து விட்டார். சிவபுராணத்தின் நோக்கம் வாழ்க்கையில் முன் செய்த பாவ புண்ணியங்கள் அனைத்தும் தீர்வதாக உள்ள மகிழக்கூடிய வகையில் சிவபுராணத்தை கூறுகிறேன் என மாணிக்கவாசகரே 19ஆம் 20ஆம் அடிகளில் விளக்கியுள்ளார். சைவ சித்தாந்தத்தின்படி உயிர்கள் செய்யும் நன்மை தீமை ஆகிய 2 வினைகளும் மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு காரணமாக அமைகின்றன. இந்த முந்தைய வினைகள் யாவும் ஓய இறைவன் அருள் தேவை என்பதே சிவபுராணத்தின் மைய கருத்து. சிவபுராணம் பாராயணம் செய்வதால் கிடைக்கும் பலன்கள்: பிறவி துன்பம் நீங்கும், மீண்டும் மீண்டும் பிறக்கும் சுழற்சியில் இருந்து விடுதலை கிடைக்கும், மனக்கவலை நீங்கும், காலையிலும் மாலையிலும் பக்தியுடன் பாராயணம் செய்வதால் மனதில் அமைதி பிறக்கும், பாவங்கள் தீரும், முன் செய்த பாவ புண்ணியங்கள் அனைத்தும் தீர்ந்து இறைவன் அருள் கிடைக்கும், ஞானம் பெறலாம், மெய்ஞானமாகி விழுகின்ற மீச்சுடரை உணரலாம், சிவபுரம் அடையலாம், பொருள் உணர்ந்து சொல்பவர்களின் சிவபெருமானின் திருவடிகளை அடைவார்கள் என்பது சிவபுராணத்தின் இறுதி அடியின் வாக்குறுதி. மோட்சம் பெறலாம், பிறப்பற்ற பேரின்ப நிலையை வேண்டுவதே சிவபுராணத்தின் முழு பயன். சிவபுராணம் முழு பாடல் வரிகளை இப்போது காண்போம். பாயிரம். தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் என்கோர் திருவாசகம் என்னும் திருவாசகம் என்னும் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகலியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க,
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞகன் தன் பெய்கடல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கடல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி. தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துரை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றாதனால் அவன் அருளாலே அவள் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலால் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பிலும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாய் என எல்லாம் போயகள வந்தருளி மெஞ்ஞானமாகி மெழுகின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி எல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அடிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையோய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறம் தோல் போர் திங்கும் புழுகளுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடலை மலங்க புலனைந்தும் மஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலம் தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்தடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனாரமுதை சிவபுராணே. பாசமா பற்றறித்து பாரிக்குமாரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆறாமுதே அளவிலா பெம்மானே. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் இல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே. ஆதியனே அந்தன் நடுவாகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாய் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே. காக்கும் என் காவலனே காண்பரிய பேருளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனை உள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பில் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானான். மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ளப்புல புறம்பை கட்டழிக்க வெள்ளானே. நள்ளிருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே. தில்லை உள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே. சொல்லின் திருவடிகளில் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கில் பல்லோரும் ஏத்த பணிந்து தென்னாடுடைய சிவனே போற்றி.
மூலவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம்.